ஹலோ பாய்ஸ், ஃபைனலி நாங்கள் இப்போ மேட்டுப்பாளையத்தில் இருக்கோம். அண்ட் இங்கேருந்து ஊட்டி பார்த்தீங்கன்னா 50 கிலோமீட்டர்ஸ். அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அதோட மவுண்டெயின்ஸ், ஊட்டியோட ஹில்ஸ். அண்ட் இப்போ அங்கே தான் போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஹாட்டாக இருக்குது. அண்டு மார்னிங் வந்து அங்கே சென்னையிலேருந்து கிளம்பும்போது செம்ம கூலாக இருந்துச்சு. இன்பிட்வீனில் 12 to 4 பார்த்தீங்கன்னா பயங்கர ஹாட், சுத்தமாக முடியல எங்களால், செம்ம டீஹைட்ரேஷன் ஆகிடுச்சு. அண்ட் இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே க்ளவுட்ஸாக இருக்குது. ஸோ மேலே போனால் தான் தெரியும் இங்கே வந்து எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வாங்க ரைட் போகலாம். பார்த்தீங்கன்னா ஊட்டிக்கு வந்து 49 கிலோமீட்டர்ஸ் இருக்குது இங்கேருந்து. அண்ட் குன்னூர் 32, கோத்தகிரியும் 32. கோத்தகிரிக்கு வந்து ரைட் சைடில் போகணும், குன்னூர் அண்ட் ஊட்டிக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக போகணும். ஸோ ரோட்ஸ் இப்போதைக்கு ரொம்ப நேரோவாக இருக்குது. அண்டு டிரான்ஸ்போர்ட் லாரி அது அதிகமாக இருக்குது. ஸோ வந்து டிராஃபிக் ஜாம் நிறைய ஆகுது இந்த ரோட்டில். கோவிட் சுச்சுவேஷனால் இப்போ வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க, டூரிசம் ஸ்பாட் இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் பாசிபிள் இ-பாஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நாங்கள் எடுத்து வச்சாச்சு. சப்போஸ் இன் வெரிஃபிகேஷனுக்காக போலீஸ் கேட்டாங்கன்னா ஷோ பண்ணுறதுக்காக நாங்கள் இ-பாஸ் எடுத்து வச்சுருக்கோம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் என்னென்னலாம் ஷோ பண்ண முடியுமோ உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இதுதான் பிளாக் தண்டர், ஊட்டி மெயின் ரோட், மேட்டுப்பாளையம். ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. வாவ், ஜஸ்ட் வாவ், ஃபுல்லாக மிரர் மாதிரி இருக்குது. ஓ மை காட், சின்ஸ் 1947 இவங்க வந்து மோகன் ஒருத்தர் ஓன் பண்ணுறாங்க இந்த பிளேஸ். செமையாக வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தனியாக காஃபி ஷாப் இருக்குது. நீங்கள் பிளேஸ் ஸ்டாப் பண்ணிவிட்டு இது பண்ணலாம். அண்ட் ஃபர்ஸ்ட் ஹேர்பின் பென்ட் வந்துடுச்சு. ஸோ we are into this. பார்த்தீங்கன்னா கேட்ரி பார்க் 17 கிலோமீட்டர்ஸ் ஃப்ரம் ஹியர்னு போட்டிருக்கு. ஓ, மங்கி பேபிஸ் நிறைய இருக்காங்க இங்கே. ஸோ சேஃபாக இருங்க, ஏன்னா அவங்க வந்து எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட இது ஸ்நாட்ச் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணுங்கள், பிகாஸ் இது வந்து பேர் கைட்லாம் நிறைய நடுவில் இருக்காது. ஸோ வந்து நீங்கள் உங்களோட கான்ஷியஸ்னஸை வச்சு தான் நீங்கள் ட்ரைவ் பண்ணி ஆகணும். ஏன் இவ்வளோ டிராஃபிக்னு தெரியலையே. இவனா இப்போ நாளைக்கு தான் போய் சேருவாங்க போலயே. என்னாச்சு என்னாச்சு ஜி மேலே? ஜி என்னாச்சு? இ-பாஸ் செக் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் இவ்வளோ டிராஃபிக் போல். ஒரு இ-பாஸ்க்காக இவ்வளோ பேர் நிற்க வச்சுருக்காங்க. மோர் தேன் 1 கிலோமீட்டர். நான் ஏதோ பிரிட்ஜு, அந்த சிங்கிள் லேன் நினச்சேன் பிரிட்ஜு. ஸோ அதனால தான் நிற்கிறாங்கன்னு நினச்சேன். ஸோ கைஸ், முன்னாடியே எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு வந்துடுங்க. எனக்கு ஆல்ரெடி இ-பாஸ் எடுத்தாச்சு. இன்னைக்கு அவர் நடந்தே ஊட்டிக்கு வரப்போறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி தான் இருக்குது சிச்சுவேஷன். ஃபஸ்ட்டு இந்த லேன்லனா சும்மாவே வர முடியாதுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது நேரவா. இதில் போயிட்டு இப்போது டிராஃபிக்னால் சுத்தமாக. கைஸ், அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருவி கொட்டுது. இவர் வந்து நாளைக்கு பைக்காரா ஃபால்ஸில் குளிக்க போகிறாராம். சென்னை குளிருக்கே ஒரு நாள் விட்டு தான் குளிப்போம். இதில் இங்கே வந்து அவர் குளிக்க சொல்கிறார் இவர் ஃபால்ஸில். அண்ட் பார்த்தீங்கன்னா
நீ பாடுனா இப்போ நான் வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். மலையும் மலை காடுகளும் பாட்டு பாடிட்டு இருக்காரு அவரு. ஸோ அவர்கிட்ட கேட்டோம், எங்களுக்கு முன்னாடி ஒரு ஆக்டிவில் போயிட்டு இருந்தாங்களா, இன்னும் எவ்வளோ தூரம் இது மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. செக் போஸ்ட் வரைக்கும் இது மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் பாஸ் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் 1 by 1 அலோவ் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் இந்த டிராஃபிக் ப்ளஸ் இந்த லேன் வந்து நேரோவாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பஸ் வந்து போக முடியல. ஸோ வந்து ஹெவி டிராஃபிக் ஆகுது. இந்த 2 ரீசன்ஸ்க்காக தான் இப்போ இவ்வளோ டிராஃபிக். இது மாதிரி நான் இது மாதிரி பார்த்தது இல்லை. லாஸ்ட் டைம் வரும்போது ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்தாச்சு. ஸோ இந்த வாட்டி தான் இவ்வளோ டிராஃபிக் இருக்குது, ஏன்னு தெரில. கவர்மெண்ட் ஷுட் ஹேவ் டேக்கன் ப்ரிகாஷன்ஸ் பிஃபோர் தட். ஏன்னா இவ்வளோ டிராஃபிக் இருந்தால் எப்படி போகிறது ஆன் டைமுக்கு? இப்போ எமர்ஜென்சியாக ஏதாவது போகணுன்னா எப்படி போகிறது? பாஸ் இருக்குது. இருக்குது. அப்படியே என்ன என்னடா அது இருக்கு. வாத்தலை ஸ்பெஷல் பர்மிட் எங்களுக்குலாம். ஏண்டா டெஸ்ட் எடுக்கிறாங்களா? ஓ ஆமாம், ஓகே ஓகே. ஸோ கைஸ், கடைசியாக வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 3 to 4 கிலோமீட்டர்ஸ் வந்து இந்த கியூ போயிட்டே தான் இருக்குது. அண்ட் என்னன்னு பார்த்தா பாஸ் கேட்கல. அவங்க வந்து ஒரு தடவை பிடிச்சி கொரோனா டெஸ்ட்டு பிடிச்சி இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் நாங்கள் வந்து பாஸ் ஷோ பண்ணியாச்சு. ஷோ பண்ணோன்னே இன்ஸ்பெக்டர் வந்தார். ஃபஸ்ட்டு எங்களை வந்து போக சொன்னாங்க உள்ள இது மாதிரி மெடிக்கலுக்கு. அண்ட் இன்னொரு போலீஸ் வந்து இது மாதிரி பாஸ் இருக்காப்பா கிடையாது. ஷோ பண்ணோன்னே கிளம்ப சொல்லிட்டாங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க இந்த இடத்துல. பாஸ் மஸ்ட் வச்சுக்கோங்க. முடிஞ்சால் ஹெல்மெட் எல்லாமே போட்டுக்கோங்க. ஏன்னா ஹெல்மெட் எனக்கு முன்னாடி ஒருத்தர் போடல. ஸோ வந்து வாண்டடாக ஒரு பிடிச்சிட்டு போனாங்க. இப்போ இங்கே வந்து ஒரு ஃபால்ஸ் இருக்குது. ஸோ கைஸ், இப்போ நாங்கள் ஊட்டி ரீச் ஆகிடாச்சு. இன்னும் வந்து இன்னும் ஒரு 14 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக போச்சு. எக்ஸப்ட் தட் அந்த பாஸ் செக் பண்ணுற இடத்த தவிர்த்து மீதி எல்லா இடமும் ஸ்மூத்தாக போச்சு. அங்கே வேறு பாப்பா க்யூட்டாக இருக்குது. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா எவ்ரி ஒரு 30 மீட்டர்ஸ்க்கு வந்து ஒரு போலீஸ் இருக்காங்க. ஸோ ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது இந்த இடம். அண்டு கிளைமேட் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கூலிங் இருக்குது. கொஞ்சம் இல்லை, நல்லாவே கூலிங் இருக்குது. கீழே வந்து செம்ம ஹாட்டாக இருந்துச்சு. நான் கூட புறம்பிட்டு இருந்தேன் செம்ம ஹாட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கூலாக இருக்குது. அண்ட் கிளைமேட்டும் பிளிஸ்ஃபுல்லாக இருக்குது. ரோட்ஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடாமுடாக இருக்குது, அன்பிரடிக்டபிளாக இருக்குது. ஏன்னா இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பைக்கில் வரதுனால எனக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியல இந்த லேன்ஸ் எல்லாமே. ஸோ ஜிக்ஸாக்காக போயிட்டுருக்கு. இப்போ நாங்கள் வந்து என்னோட ரூமுக்கு போயிட்டுருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 14 கிலோமீட்டர்ஸ்க்கு இதில் இருக்குது எங்கள் ரூம். கைஸ், அங்கே பாருங்கள் அந்த ஸ்கையோட கலர். சன் வந்து செட் ஆகுது இப்போ. வா மச்சான், அங்கே பாரு, லெஃப்டில் பாடுறா, ப்ளூ கலரில் இருக்கு. ப்ளூ, பிங்க், எல்லோ. நிறுத்து. ஸோ கைஸ், இந்த வியூ பாயிண்ட் பாருங்கள் என்னோட கேமராவில். கைஸ், என் கை ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. பாருங்க, ஃபுல்லாகவே ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. ஒரு மாதிரி இருக்குது.
காய்ஸ் செம்ம வியூ இது. என் லைஃப்பில் இது மாதிரி நான் பார்த்ததே இல்லை. லைக் அந்த ஸ்கையோட கலர் பாருங்கள், சன் செட் ஆன உடனே இட் வாஸ் லைக் கூஸ் பம்ப்ஸ் ஆகுது பார்க்கும்போது. வாவ், ஜஸ்ட் வாவ். நின்று ரசித்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. இன்னும் 2 கிலோமீட்டர்ஸில் நாங்கள் வந்து எங்களோட ரூம் ரீச் ஆகிடுவோம்னு நினைக்கிறேன். ரூம் எப்படி இருக்குன்னு தெரியல இன்னும். அதோட ஆப்பில் புக் பண்ணது. ரைஸ் லெஃப்டில் பாருங்கள், பிளேஸ் செம்மையாக இருக்குது. டாகிஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃப்ளஃபியாக இருக்குது. அவங்களோட டெய்ல் பார்த்தீங்கன்னா நல்லா புஷ்ஷியாக, லைக் ப்ரீடட் டாக் மாதிரி இருக்குது. இவங்க வந்து மவுண்டைன் டெரைன்னால அவங்களே அடாப்ட் பண்ணிப்பாங்க, லைக் ஜெனட்டிக்கில், லைக் இயர்ஸ் டு இயர்ஸில். இப்போ நாங்கள் போகிறோம் ஒரு ரெசார்ட்டுக்கு. செம்ம அட்வென்ச்சரஸாக இருக்குது இந்த இடம். பார்த்தீங்கன்னா திக் ஃபாரஸ்ட், நடுவில் ரோடு இருக்குது. அண்ட் ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. ஏதாவது ஒன்று உடஞ்சி கீழே இருந்துச்சுன்னா நாங்கள் காலி. ஃபைனல் டெஸ்டினேஷன் யாராவது பார்த்துருக்கீங்களா? ஃபைனல் டெஸ்டினேஷன் நாங்கள் காலையிலேருந்து வரும்போது ஃபுல்லாக ஒரு லாரி பார்த்துட்டு எங்களுக்கு அந்த பயம் தான் இருந்துச்சு. லைக் உடன் லாரி பார்த்தோம் ஒன்று, ட்ரக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடியே போயிட்டு இருந்தோம். டக்குன்னு ஃபைனல் டெஸ்டினேஷன் ஞாபகம் வந்துடுச்சு, டக்குன்னு ஸ்டாப் பண்ணியாச்சு வெஹிக்கிளை. காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கிட்ட வந்துட்டோம். என்னோட ஹேண்ட் ஃபுல்லாகவே ஃப்ரோசன் ஆகிடுச்சு. இதுவா ஃபுல்லாக ஃப்ரோஸ் ஆகிடுச்சு. அண்டு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டார்க்காக இருக்குது, இன்னொரு இடத்துல வந்து பிரைட்னஸ் வருது. ஸோ ஹைப்போதெட்டிக்கலாக இருக்குது இந்த இடம். ஸோ ஃபைனலாக ரீச் ஆயாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா என்னோடய ஹிமாலயன் பைக் மாதிரி ஒருத்தர் ரெப்ளிகா பண்ணி வச்சுருக்காங்க. So that's all with this video. See you in the next video with other new content. Until then, bye. Signing off, Kamal.